இப்போ பார்த்தீங்கன்னா கொரட்டை அது வந்து ஒரு மேஜர் கன்சர்ன். பார்த்தீங்கன்னா அதை வச்சு ஒரு படம் கூட எடுத்தாங்க, குட் நைட்டுன்ட்டு. அந்த குரட்டை இருக்கும்போது குட் நைட்டே இருக்காது, இட் வில் பி அ டிசாஸ்டர்ஸ் நைட்டு. அது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, குரட்டைனால பல குடும்பம் பிரிஞ்சதே இருக்குது. பல பேர் ரூமை மாற்றி படுக்கிறவங்களும் இருக்காங்க, ஃபேமிலியோட படுக்காத மாதிரி. அது வந்து குரட்டை விட்றவங்களுக்கு தெரியாது, பக்கத்தில் படுக்கிறவங்களுக்கு தான் தெரியும். குரட்டை விட்றவங்க நல்லா தூங்குவாங்க, ஏன்னா ஆழ்ந்த நிலையில் தூங்கும் போது, டீப் ஸ்லீப் இருக்கும்போது தான் குரட்டை வரும். அது என்னென்னா உள்ளே இருக்கிற உங்களுக்கு ஒரு தொண்டையில் இருக்கிற இருவேறு டிஷ்யூக்கள்னு சொல்லுவோம், அந்த மசில்ஸ் வந்து ஒரு வராசும் போது அது குரட்டை வருது. அதை வந்து அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லுவாங்க, ஹைபாக்சியான்னு சொல்லுவாங்க.